என் பேர் டாக்டர் எம் ரோஷன் குமார். ஐ எம் கிளினிக்கல் அண்ட் இன்டர்வென்ஷனல் பல்மனாலஜிஸ்ட். நீங்கள் பார்க்கணுன்னா EBUS இன்ஸ்ட்ருமெண்ட் பற்றி பேச போகிறோம். EBUS பேசிக்லி பார்த்திங்கன்னா ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டு, ஒரு அல்ட்ராசவுண்ட் டிப்பில் ஃபிட் ஆகக்கூடிய ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட், அது ஒரு ப்ராங்கோஸ்கோப். ஸோ இதோட முக்கியமான யூசேஜ் நம்ம பார்த்தோன்னா நோயல் சார்ந்த லிம்ஃப் நோடு நரிக்கட்டின்னு சொல்லுவோம். நோயல் சார்ந்த நரிக்கட்டி, சுவாசிக்கிற மூச்சு குழாய்க்குள்ளே ஏதாவது கட்டி இருக்குது, இல்லை லங்கோட ஸ்டேஜிங் பண்ணோன்னா இந்த EBUS ரோல் ரொம்ப முக்கியமானது. இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். பார்த்திங்கன்னா முன்னாடி எல்லாமே வந்து ஒரு கன்வென்ஷனல் சர்ஜரி மூலியமாக தான் இது பண்ணுற கட்டாயம் இருந்துச்சு. இப்போ லாஸ்ட் 10 இயர்ஸாக பார்த்தோன்னா 10 to 15 இயர்ஸாக இது EBUS வந்து ஒரு டே கேர் ப்ரொசீஜராக மினிமலிஸ்டிக்காக ஒரு இன்வேசிவ் ப்ரொசீஜர் மூலியமாகவே இந்த ப்ரொசீஜர் நம்ம டே கேர்லேயே பர்ஃபார்ம் பண்ணிக்கலாம் இந்த EBUS. ஸோ இது EBUS பண்ணுறதுனால என்னென்னா ஒரு டயக்னோஸ்டிக் யூசேஜும் இருக்கும், ப்ளஸ் லங் கேன்சர் பொறுத்தவரை அது ஸ்டேஜிங் யூசேஜும் இருக்கும்.